ஐரோப்பாவுக்கு அகதிகளை ஏற்றி சென்ற படகு ஒன்று கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 12 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பொருளாதார மற்றும் வாழ்வாதாரத்தை தேடி ஆப்பிரிக்கா, எகிப்து, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈராக், சிரியா உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்கள் அகதிகளாக கடல் வழியாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் எகிப்தை சேர்ந்த 13 பேர் சட்டவிரோதமாக ஐரோப்பாவுக்குள் செல்ல திட்டமிட்டு மத்திய தரைக்கடல் வழியாக படகில் ஆபத்தான பயணம் மேற்கொண்டனர். லிபியா அருகே 60 கிலோமீட்டர் தூரத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. 12 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த கடற்படையினர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரை ஒருவரை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர்.